ஷூ கிராப் பார்க்கறதுக்கு குதிரையோட லாட மாதிரியே இருக்கிறதால தான் இதுக்கு இந்த பேர். என்னதான் பேர் இப்படி வச்சுக்கிட்டாலும் உண்மையிலேயே இது நண்டு இனத்தை சேர்ந்ததே இல்லை. இது சிலந்தி மற்றும் தேவை இனத்துக்கு ரொம்பவே நெருக்கமான இனத்தை சேர்ந்தது. இந்த நண்டுகளோட ஒரு தனித்துவமான விஷயம் என்னன்னா, இதோட ரத்தம் ப்ளூ கலர்ல இருக்கும். ஒருவேளை இது ஒரு ஏலியன் உயிரினம்னு நீங்க நினைச்சா அதுதான் கிடையாது. இந்த ஷூ கிராப்ஸ் உலகிலேயே ரொம்ப பழமையான ஒரு உயிரினம்னு கூட சொல்லலாம். சொல்லப்போனால் 450 மில்லியன் வருடங்களா இந்த பூமியில வாழ்ந்துட்டு இருக்கு. இதோட பிளட் ப்ளூவா இருக்க காரணம் இதோட பிளட்ல காப்பர் இருக்குன்னு சயின்டிஸ்ட் சொல்றாங்க. இந்த பிளட் செல்ஸை மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ்லையும் வேக்சின்ஸாகவும் கூட பயன்படுத்துறாங்க. இந்த மாதிரி நிறைய ஃபேக்ட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.